வாங்கப்பா. அண்ணே எங்க அக்கா பொண்ணுக்கு டாப் எடுக்கணும்னா என்ன ரேட்ல வாங்கணும்ப்பா? நீங்க அண்ணே இப்போ எப்பவுமே சிஎன்சி ஆஃபர் கொண்டு வந்துருக்கீங்களே. ஆமாப்பா, ஜஸ்ட் உங்களுக்கு இந்த ஆஃபர் எடுத்து வச்சிருக்கோம். எதா இருந்தாலும் 100 ரூபா தான் பாப்பா. 100 ரூபாவானே? ஆமாப்பா. நீங்க ஏன் ஓபன் பண்ணி இந்த காமிங்க? பாரு 100 ரூபா தான். 100 ரூபாவானே? ஆமாப்பா, இந்த பாரு கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். பீஸ் மட்டும் தானே? ஆமாப்பா, குட்டிஸ் மட்டும் தான் போட்டுருப்பேன். நீ இதுல என்ன சைஸ் போட்டுருக்கீங்க? நம்ம எடுத்துக்கிட்டா 30 இருந்து 38 சைஸ் இருக்கு. இல்ல இதுல கலர்லாம் காமிங்க. இந்த காமிக்கிறேன் பாப்பா, பாருங்க.